பிவிஎஸ் ஸ்போர்ட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியா vs ஆஸ்திரேலியா மோதின ஒரு நாள் தொடர் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. இதில் 2 மேட்ச் இந்தியா டீம் வின் பண்ணிட்டாங்க. ஒரு மேட்ச் ஆஸ்திரேலியா டீம் வின் பண்ணிட்டாங்க. ஆஸ்திரேலியா டீம்னா எப்படி விளையாடும், எந்த மாதிரி ஒரு பொசிஷனில் விளையாடும், எந்த அளவுக்கு விளையாடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லாஸ்ட் மேட்ச்சில் அவங்க காட்டிட்டாங்க. சூப்பராக விளையாண்டு 66 ரன் வித்தியாசத்தில் இந்த மேட்ச் ஆஸ்திரேலியா டீம் வந்து ஈஸியாக வின் பண்ணிட்டாங்க. ஒரு வேற லெவல் மேட்ச்னு தான் சொல்லணும். இது வந்து ஆஸ்திரேலியா டீமுக்கு தொடர்ந்து 5 மேட்ச் தோத்த ஆஸ்திரேலியா டீம் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் வந்து கம்பேக் கொடுத்து வின் பண்ணிட்டாங்க. வேர்ல்டு கப்புக்கு முன்னாடி இந்த வெற்றி வந்து அவங்களுக்கு ஒரு அவசியமான வெற்றியா இருந்துச்சு. இந்த தோல்வி பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கும் ஒரு அவசியமான தோல்வியா தான் இருந்துச்சு. என்னப்பா தோத்துருக்காங்க, நீ வந்து ஒரு அவசியமான தோல்வின்னு சொல்றியே, எதனால அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். கண்டிப்பா இது வந்து ஒரு அவசியமான தோல்வி தான். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வேர்ல்டு கப்புக்கு முன்னாடி இந்த இந்த தோல்வி வந்துட்டு அவங்க அடுத்தடுத்து பேசுவாங்க. எந்த இடத்துல நம்ம தப்பு பண்ணோம், எதனால இந்த மேட்சை நம்ம விட்டோம், பவுலிங்னாலயா, இல்லை பேட்டிங்னாலயா, இல்லை பார்ட்னர்ஷிப்னாலயா, இல்லை டீம் எதனால இந்த மேட்சை நம்ம ஆஸ்திரேலியா டீம்கிட்ட கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு முழுசா அனலைஸ் பண்ணுவாங்க. அடுத்த வார்ம் அப் மேட்ச்ல இதை சரி பண்ண பார்ப்பாங்க. வேர்ல்டு கப்புக்கு இது உத்வேகமா இருக்கும். அதே மாதிரி ஆஸ்திரேலியன் டீம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு 5 மேட்ச் தோத்த ஆஸ்திரேலியன் டீம் மாதிரி அவங்க விளையாட கிடையாது. ஒரு ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக விளையாண்டு பயங்கரமான ஒரு நாக்கு சூப்பராக கொண்டு போயிருந்தாங்க. மிச்சல் மார்ஸ் ஆகட்டும், டேவிட் வார்னர் ஆகட்டும், ஸ்டீவ் ஸ்மித் ஆகட்டும், லபுஷன் ஆகட்டும், இறங்கின 4 பேருமே 50 தான் அடிச்சிட்டு இருந்தாங்க. 50+ ஸ்கோர். அதாவது மிச்சல் மார்ஸ் பார்த்தீங்கன்னா செஞ்சுரி மிஸ் சூப்பராக விளையாண்டுட்டு இருந்தாங்க. டாஸ் வின் பண்ண ஆஸ்திரேலியன் டீம் பார்த்தீங்கன்னா நேற்று நம்ம சொன்ன மாதிரி டாஸ் வின் பண்ண டீம் தான் பேட்டிங் பிடிக்கும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க பேட்டிங் தான் சூஸ் பண்ணாங்க. டாஸ் வின் பண்ண ஆஸ்திரேலியன் டீம் பார்த்தீங்கன்னா பேட்டிங் சூஸ் பண்ணி ஆரம்பத்திலே அதிரடி வேற லெவலில் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. மின்னல் மாதிரி ரன் ஏறிக்கிட்டே இருந்துச்சு. மிச்சல் மார்ஸ் ஒரு பக்கம் டேக் ஆன் பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கடுத்து டேவிட் வார்னர் இன்னொரு பக்கம் பறக்க வச்சுட்டு இருந்தாரு. கிட்டத்தட்ட டேவிட் வார்னர் பார்த்தீங்கன்னா 34 ரன் 34 பாலுக்கு 56 ரன் அடிச்சிருந்தாரு. சூப்பரா விளையாண்டாரு. அந்த பிரசீதோட அந்த ஓவர்ல மட்டும்தான் ஒரு எதிர்பாராத விதமா அவுட் ஆயிட்டாரு. கீப்பர் கேட்ச் ஆயிருவாரு. அதுக்கடுத்து 2 பேரும் பார்ட்னர்ஷிப் குடுத்தாங்க. ஸ்டீவ் ஸ்மித்தும், மிச்சல் மார்ஸும். தரமான ஒரு பார்ட்னர்ஷிப் சூப்பரா கொண்டு போயிட்டு இருந்தாங்க 2 பேருமே மேட்ச. வேற லெவல்ல ஒரு நாக்குன்னு தான் சொல்லணும். 78 ரன்னுக்கு ஃபர்ஸ்ட் விக்கெட் விழுந்துச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 215 ரன்னுக்கு தான் 2வது விக்கெட்டே விழுந்துச்சு. அந்த அளவுக்கு கிட்டத்தட்ட 150 ரன்னுக்கு பக்கமே அவங்களோட பார்ட்னர்ஷிப் இருந்துச்சு. பார்ட்னர்ஷிப் எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு தான் இருக்கும். அதே மாரி தான் இப்ப ஒரு ஒரு லபுஷேன் ஆகட்டும், அடுத்தது எல்லாருமே ஒரு தரமா விளையாண்டு 352 ரன் அடிச்சிட்டாங்க. 353 ரன் அடிச்ச வின்னிங்னு கிளம்புன இந்திய அணி பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்துல அவங்க சூப்பரா விளையாண்டுருந்தாங்க. நம்ம யோசிச்சிருப்போம், என்னடா இஷான் கிஷனும் உட்கார வச்சுட்டாங்க. கில்லு மேட்ச்ல இல்ல. இஷான் கிஷன் உட்கார வச்சுட்டாங்க. யார் ஓப்பனிங் ஆடுவான்னு பார்த்தா வாஷிங்டன் சுந்தரா இறக்கி விட்டுருந்தாங்க. வாஷிங்டன் சுந்தர் ஒரு நல்ல பிளேயர் தான். ஆனா அவர் ஆரம்பத்துல இருந்து ஸ்ட்ரகிள் ஆயிட்டு இருந்தாரு. அவரால சரியா குடுக்க முடியல. ஸ்ட்ரகிள் ஆயிட்டே தான் இருந்தாரு. ஓரளவுக்கு அவரால நிறுத்தி நிதானமா விளையாட முடியல வாஷிங்டன் சுந்தரால. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, அவர் அவுட் ஆயிருவாரு கிளென் மேக்ஸ்வெலோட ஓவர்ல. அதுக்கடுத்து வந்து விராட் கோலி பார்த்தீங்கன்னா, பொறுமையா விளையாண்டுட்டு இருப்பாரு. நம்ம இந்திய பேட்டிங்கும் பார்த்தீங்கன்னா, டாப் ஆர்டர் கொஞ்சம் நல்லா விளையாண்டாங்க. லோவர் ஆர்டர் பார்த்தீங்கன்னா விளையாட கிடையாது. பவுலிங் டிபார்ட்மெண்ட்ட பொறுத்தவரையிலுமே தரமா தான் போட்டுட்டு இருந்தாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்பிரீத் பும்ரா 3 விக்கெட் எக்ஸ்பென்சிவா போனாலும் 3 விக்கெட் எடுத்திருந்தாரு. அதே மாரி குல்தீப் யாதவ் ஒரு விக்கெட் இருந்தாரு. ஓரளவுக்கு ஒரு நீட்டான பெர்ஃபார்மன்ஸ் தான் குடுத்திருந்தாங்க பவுலிங் டிபார்ட்மெண்ட்ல. ரன் தான் எக்ஸ்பென்சிவா போயிட்டே இருந்துச்சு. ஆனா நீட்டான பெர்ஃபார்மன்ஸ் குடுத்திருந்தாங்க. பேட்டிங் டிபார்ட்மெண்ட்ல டாப் ஆர்டர் நல்லா விளையாண்டாலும், லோவர் ஆர்டர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சொதப்பல். சூரியகுமார் யாதவ், கேஎல் ராகுல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்னாடியே அவுட் ஆயிட்டாரு. சூரியகுமார் யாதவ் வந்த வேகத்திலே போயிட்டாரு. அவங்கலாம் கொஞ்சம் சொதப்புனதுனால பார்த்தீங்கன்னா, ரன் எடுக்க முடியல. 66 ரன் வித்தியாசம் நம்ம தோத்துட்டோம். ரன் கொஞ்சம் அடிக்க முடியாதனால தான் அந்த தோல்வி நமக்கு கிடைச்சுச்சு. ஒரு ரன்னுன்றது பார்த்தீங்கன்னா, ஒரு பார்ட்னர்ஷிப்ல தான் நம்ம கொண்டு வர முடியும். ரன்னுன்றது சாதாரணமா கொண்டு வர முடியாது. நம்ம எதனால ரன் நமக்கு வேணும்? ஒரு பார்ட்னர்ஷிப் மெயின்டெயின் பண்ணணும். அந்த பார்ட்னர்ஷிப்ப ஆஸ்திரேலியா டீம் சூப்பரா பண்ணாங்க. இந்தியா டீம் தவற விட்டுட்டாங்க. எதனால இந்தியா டீம் தவற விட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பிரஷர். ஃபர்ஸ்ட்லயே பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஓப்பனிங் பேட்ஸ்மேன் சரியா அமையல. ஒன் டவுன் வந்து விராட் கோலி, ரோஹித் சர்மா ஒரு அருமையான ஒரு நாக் விளையாண்டாரு. காட்டன் போல்ட்ல ரோஹித் சர்மா அவுட் ஆயிட்டு போயிருவாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா, விராட் கோலி, மேக்ஸ்வெல் தான் இருப்பாரு. மேக்ஸ்வெல் இன்னைக்கு தரமா சூப்பரா பால் போட்டாரு மேக்ஸ்வெல். அதே மாரி கம்மின்ஸோட கேப்டன்சியும் இந்த இடத்துல சூப்பரா ஒர்க் அவுட் ஆனுச்சு. ஃபீல்டிங் அந்த மாரி ஒரு ஃபீல்டிங் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க ஓவர் த்ரோஸ்ல தான் ஒரு சில ரன் விட்டிருந்தாங்களே தவிர, அவங்க வந்து ஃபீல்டிங்ல குறையே சொல்ல முடியாது அவங்கள. பாஞ்சு பிடிச்சாங்க. சூப்பரா இருந்துச்சு அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் இன்னைக்கு. ஆல்ரவுண்டர் பெர்ஃபார்மன்ஸ் சூப்பரா இந்த மேட்ச் வின் பண்ணாங்க. தரமா இருந்துச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல ஒரு வின்னு தான் அவங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா, நம்ம கூட தான் சென்னையில மோத போறாங்க 8ஆம் தேதி. அந்த மேட்ச்ல யார் வின் பண்ணுவான்ட்டு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டா தான் எல்லாருமே இருக்கிறோம். அந்த அளவுக்கு ஆஸ்திரேலியா டீமோட பெர்ஃபார்மன்ஸ் இருக்குது. இந்திய அணி பார்த்தீங்கன்னா, இந்த தோல்வி மூலமா அவங்க தப்ப வந்து உணர்ந்து அடுத்த மேட்ச் திருத்திக்குவாங்கன்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஏன்னா, யாரா இருந்தாலுமே தப்பு பண்ணாம இருக்க முடியாது. தப்பு பண்ணவங்க அடுத்த மேட்ச்ல அத திருத்திக்க தான் பார்ப்பாங்க. அந்த மாரி எந்த எந்த இடத்துல தப்பு பண்ணாங்களோ, அந்த இடத்துல திருத்திக்க பார்ப்பாங்க. ஒரு தரமான ஒரு தோல்வி, ஒரு தரமான ஒரு வெற்றி.
மேக்ஸ்வெல் தான் இன்னைக்கு பிளேயர் ஆஃப் த மேட்ச் அவார்டே குடுப்பாங்க. அவர் தான் வாங்கியிருப்பாருன்னு நெனைக்கிறேன். அந்த அளவுக்கு தரமான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் குடுத்திருந்தாரு மேக்ஸ்வெல்லு. சூப்பரா இருந்துச்சு இந்த மேட்ச்சு. பார்க்கலாம் அடுத்தடுத்த மேட்ச் எப்படி விளையாடுறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வேர்ல்டு கப்ல வார்ம் அப் மேட்ச் நமக்கு 2 மேட்ச் இருக்குது. இங்கிலாந்து கூட ஒண்ணு, நெதர்லாந்து கூட ஒண்ணு. அந்த மேட்ச்ல இந்தியா டீம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் சூப்பரா குடுத்துட்டு போனாங்கன்னா, அவங்க வேர்ல்டு கப்புக்கு அது தரமா அமையும். ஆசியா டீமும் தரமா விளையாடுவாங்கன்னு எந்த சந்தேகமும் இல்ல. பார்க்கலாம் வேர்ல்டு கப்ல பார்க்கலாம் எப்படி விளையாடுறாங்கன்னு சொல்லிட்டு. இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கான ஆல்ல போட்டு வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.